Welcome to Tamil CAD Solution. In the video, we will talk about mirror curve, intersecting point, and intersection curve. So, in the moon option, we will talk about so, in the plane, we will drop the plane select pannhi, just OK. Mirror, intersection curve, and intersection point. In the moon option, we will talk about first one, mirror command. So mirror ku vandu or profile venum so and profile drop panikira so line command eduthinga appadina ore or time edutha ungala line drop panna mudiyum nan profile abindra command ku la poirren so idu mari aniyoda nan idu mari drop panikira or staircase mari paaka so theriyum just escape kuduthukala so the dimensions ellame nam paakkuradhukku konjam aniyoda theriyudhu so idu ellame hide panna poran inga irukra option la hide and show show and hide. So, this is sketch dimensions hide. So, this is hide. Now, the axis already exiting axis y axis based on mirror. Mirror command. I mean, mirror curve. So, po, profiles. I mean, if you mirror the profiles, you select pannu. Then central line. So, central line is based on the axis. Select pannu. So, vertical, I mean vertical axis of the so vertical axis select panna idu mari mirror aidum so inga paathina convert center line to reference update irukku na solren just apply kodutha appadina idu mari form aidum so rendu profile la enak mirror aidichu paarenga but enakku exact position I mean for line draw pandren in the line ko, in the point ko, some distance gap irukku ide distance gap in the opposite side la enak create aganum so same mirror command ponga profiles ellame select pannunga center line idha select pannunga so convert to reference irukku so adhaadu center line ah reference ah namba create panna porom so adhu dhaan inga irukka line ah namba reference ah convert panna porom na reference line ah create pannala just line ah create panna adhu vandu convert to reference ah agapodu show endpoints அப்படினா so இந்த endpoints எல்லாமே நமக்கு show ஆகும் வேற எதுவும் இல்ல just apply கொடுத்துக்கறேன் இங்க பாருங்க இந்த லைன் வந்து எனக்கு சென்டர் லைனா மாறிடுச்சு இது வந்து எனக்கு mirror ஆயிடுச்சு so same distance இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் என்ன distance இருக்கோ அதே distance தான் இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கும் so இதுதான் mirror command just profiles எல்லாமே select பண்ணிட்டு nil பண்ணிக்கிறேன் okay so அடுத்த command என்னன்னா intersection point so intersection point என்ன பண்றா அப்படினா சின்னதா ஒரு ரெக்டாங்கிள் வரையறேன் so center point rectangle exist I mean finish sketch so intersection point அப்படிங்கிறது நம்ம sketchy அதாவது sketch profile ல தான் intersection point வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் just இந்த plane select பண்ணி sketch கொடுத்துக்கறேன் menu insert sketch environment இந்த plane base பண்ணி நம்ம sketch பண்ணிக்கலாம் so இது மாதிரி போனோம்னா sketch tool மட்டும் தான் நமக்கு விசிபிளா இருக்கும் நம்ம எக்ஸ்ட்ரூட் அந்த டூல்ஸ் எதுவுமே நம்ம மாடலிங் டூல் எதுவுமே இதுல விசிபிளா இருக்காது சோ அதனாலதான் அப்படி போயிட்டு இருக்கேன் நான் ஜஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா இங்க இருந்து சின்னதா ஒரு லைன் ஒன் டிரா பண்றேன் சோ கரெக்டா அந்த பாயிண்ட்ல இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி நான் கொடுக்க போறேன் சோ அதனால சம் கேப் இருக்குங்க அந்த கேப்போட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் 1 mm இருக்கு 0 அப்படின்னா நான் கொடுத்துக்கறேன் சோ கரெக்டா அந்த பொசிஷன்ல இருக்கு இங்க பாருங்க இப்போ வந்து இந்த ரெக்டாங்கிள் இந்த லைன் வந்து இன்டர்செக்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கு சோ இப்போ இன்டர்செக்ஷன் பாயிண்ட் அப்படின்றது இதுதான் சோ இந்த இன்டர்செக்ஷன் பாயிண்ட் இப்போ நான் ஸ்னாப் வச்சனா எனக்கு காட்டும் பட் அந்த பாயிண்டா நான் கிரியேட் பண்ணனும் நீங்க பாருங்க ஸ்னாப் வச்சா ஒரு அசம்ஷன்ல தான் காட்டிட்டு இருக்கு கரெக்ட்டான இன்டர்செக்ஷன் பாயிண்ட் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேது சோ இந்த டைம்ல நான் என்ன பண்ணுவேனா ரெஃபரன்ஸா ஒரு பாயிண்ட் ஒன்னு கிரியேட் பண்ணுவேன் சோ அதுதான் இன்டர்செக்ஷன் பாயிண்ட் எந்த ரெண்டு லைன் வந்து உங்களுக்கு இன்டர்செக்ட் ஆயிட்டு இருக்கோ அந்த ரெண்டு லைன்ல இன்டர்செக்ட் ஆகற போஷன்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ் வந்து கிரியேட் ஆகும் ஜஸ்ட் இங்க பாத்தீங்கனா இப்ப பாயிண்ட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு பாருங்க இங்க பாத்தீங்கனா நான் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு இங்க தெரியும் பாருங்க ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இப்போ நான் லைன் டிரா பண்ணா கரெக்ட்டான ஸ்னாப் வந்து எனக்கு காட்டும் இங்க பாருங்க எண்ட் பாயிண்ட் அப்படின மாதிரி எனக்கு காட்டும் சோ இத பேஸ் பண்ணி ஈஸியா உங்களால டிரா பண்ண முடியும் சோ இன்டர்செக்ஷன் பாயிண்ட் அப்படிங்கிறது ரெண்டு லைன் வந்து ஐ மீன் ஸ்கெட்ச் ப்ரொஃபைல்ஸ் வந்து இன்டர்செக்ட் ஆயிட்டு இருந்தது அப்படினா அந்த இடத்துல வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் சோ அதுதான் இன்டர்செக்ஷன் பாயிண்ட் சோ இதெல்லாம் கிரியேட் ஆயிடுச்சு பாருங்க ஜஸ்ட் ஓகே கொடுத்துலாம் சோ இது வந்து இன்டர்செக்ஷன் பாயிண்ட் ஓகே கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கறேன் சோ இந்த ப்ரொஃபைல நான் என்ன பண்றேன் அப்படினா எக்ஸ்ட்ரூட் கொடுத்துக்க போறேன் ஐ மீன் இந்த ப்ரொஃபைல நான் எக்ஸ்ட்ரூட் கொடுத்துக்கறேன் எவ்வளவு டிஸ்டன்ஸ் வேணுமோ அதை கொடுத்துக்கங்க ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கறேன் ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த சோ இப்போ என்ன பண்ண போறேன் அப்படினா இங்க இருக்குற இந்த ஸ்கெட்ச வந்து நான் ஹைட் பண்ண போறேன் ஸ்கெட்ச் 2 அப்படிங்கறத என்னோட
ஆப்ஷன் நான் ஜஸ்ட் ரைட் கிளிக் கொடுத்து ஹைட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரி ஹைட் ஆயிடுச்சு. தென் சேம் ஆப்ஷன். ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா டிஃப்ரெண்ட் பிளேன்ல கிரியேட் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிளேனை கிரியேட் பண்ணலாம், ஸ்கெச் என்விரான்மெண்ட். ஸோ இந்த இடத்துல கிரியேட் பிளேன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். ஸோ கிரியேட் பிளேன்ல ஜஸ்ட் இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணா எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு கிரியேட் ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும். ஜஸ்ட் 100 mm ஸோ கொடுத்துருக்கேங்க. ஜஸ்ட் ஓகே கொடுத்தனா இப்போ இந்த பிளேனை பேஸ் பண்ணி தான் எனக்கு ப்ரொஃபைல் கிரியேட் ஆக போகுது. ஸ்ப்ளைன் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது மாதிரி அன்இவனா ஸ்ப்ளைனை வந்து நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஃபினிஷ் ஸ்கெச். ஸோ ஒரு சர்ஃபேஸும் ஒரு ஐ மீன் சர்ஃபேஸே கொடுத்துக்கலாம் இல்லை சாலிட் ஆப்ஜெக்ட் கொடுக்கலாம். இன்டர்செக்ஷன் பாயிண்ட் வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான் கமாண்டே. ஜஸ்ட் எக்ஸ்ட்ரூட் கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்ப்ளைனை எக்ஸ்ட்ரூட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு சர்ஃபேஸில் தான் எக்ஸ்ட்ரூட் ஆகும். எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணணுமோ அதை இது மாதிரி இந்த ஆப்ஜெக்ட் ஐ மீன் ஆல்ரெடி ஒரு ரெக்டாங்கிள் போட்டு அதை எக்ஸ்ட்ரூட் பண்ணியிருந்தால ஸோ அதில் இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி நான் இது மாதிரி கிராஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கிராஸ் ஆகிடுச்சு பாருங்க. தென் இந்த பிளேன் அண்டு இந்த ஸ்கெட்சை வந்து ரைட் கிளிக் கொடுத்து ஹைட் அப்படின்ற ஆப்ஷன் குள்ள கொடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி இன்டர்செக்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ ஸ்கெச் அகைன் இன்சர்ட்ல போயிட்டு ஸ்கெச்குள்ள போயிடலாம். ஸ்கெச்குள்ள போயிட்டு இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா எந்த ஃபேஸ்ல ட்ரா பண்ணமோ அதை ஜஸ்ட் செலக்ட் பண்ணினா உங்களுக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும், ஐ மீன் ஸ்கெச் ஆக ஆரம்பிச்சிடும். தென் இந்த இடத்துல இன்டர்செக்ஷன் கர்வ். ஸோ இந்த கர்வை செலக்ட் பண்ணனா எங்க இன்டர்செக்ட் ஆயிருக்கோ அந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கும் பாருங்க. இதை மட்டும் ஹைட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பாருங்க அதே கர்வ் வந்து எனக்கு இங்க இருக்கிற இந்த பிளேனை பேஸ் பண்ணி உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கு, ஐ மீன் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ இன்டர்செக்ஷன் போர்ஷன்ல மட்டும்தான் உங்களுக்கு இது மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் இன்டர்செக்ஷன் கர்வ். இதை பேஸ் பண்ணி நீங்க ஈஸியா சர்ஃபேஸ் டிசைன்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.